நாடு விட்டு நாடு கப்பலில் போகிறோம். எத்தனை இன்ஜின் எடுத்து காட்டும்போதெல்லாம் போகுது பாருங்க. என்ன இடம் தான் பாருங்க சிங்கப்பூர். உங்கள் அடுத்த ஃப்ளைட் போகுதா நான் இங்கே போகுதுன்னு தெரியல. என்னென்னா என்ன வந்து இமிக்ரேஷன் பிடிச்சி வச்சுருந்ததை பிடிச்சி வச்சு காசு வேணும் அதை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஹோட்டல் ரெண்டு செக் அவுட் ஆக போகிறேன். இப்போ என்னன்னா சிங்கப்பூர் போகிறேன். சிங்கப்பூருக்கு என்னத்துல இருக்குன்னா கப்பலில் போகிறேன். ஜோசிக்காக எப்படி போகிறேன் அப்படி கப்பலில் போகிறேன்னு சொல்லி கப்பலில் வந்து களவா போகல, நான் வித்தியாசமாக போகிறேன். அது வித்தியாசம் இல்லை, வளமே இல்லை, நான் போகிற மாதிரி தான் நான் போகிறேன். அது இன்றைக்கு அதாவது இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கொண்டு இப்படி ஒரு கடல் வழி பயணம் வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே நிறைய பேர் போயிருப்பினோம். ஆனால் வந்து 2020ஆம் ஆண்டுக்கு முதல் போயிருக்கணும். ஏனென்றால் அந்த நேரத்தில் இலங்கை மற்றது மலேசியா மற்றது இந்தோனேசியாவுக்கெல்லாம் வந்து விசா ஒன்றரைவல், அதாவது ஃப்ரீ விசான்னு சொல்கிறவன் அது வந்து முதல் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து அதை நிப்பாடி போட்டு விசா எடுக்கிற நடைமுறை வந்துருக்குது. சிங்கப்பூரை தவிர சிங்கப்பூருக்கு வந்து விசா இப்போ தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த இந்தோனேசியாவிலேருந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போகணுமெண்ட், அதாவது இந்தோனேசியாவிலேருந்து பாத்தாம்லேருந்து சிங்கப்பூருக்கு போகணுமென்று சொன்னால் நீங்கள் இந்தோனேசியா விசாவும் வச்சுருக்கணும். நீங்கள் வந்து இதால் போகிறதுக்கு அதே நேரம் சிங்கப்பூர் விசா தேவையில்லை. ஆனால் ஹோட்டல் புக்கிங் காட்டி போதும். அதுலேருந்து ரிட்டர்ன் டிக்கெட்டுக்குரிய இதுவும் காட்ட வேணும். அதுக்குரிய நடைமுறை என்ன மாதிரி இனித்தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். என்னென்ன செய்ய போயினுமோ தெரியாது. போய் பார்ப்போம் வாங்க. முதல் தரமாக போகிறேன் சிங்கப்பூருக்கு, இல்லை இந்த கப்பலால் போக போகிறேன். சரியும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. Okay, take care. Please say something about Batam. Hi, Batam. welcome to Batam and Okay. welcome to my homestay, Jackson Homestay. Jackson Thank you. Homestay. Okay, what's your name? My name is Ali. Ali. Okay, Yeah. you can see on YouTube. Okay, See thank you you. again. Okay. Yeah, Bye. welcome. Bye. ஜாக்சன் ஹோம்ஸ்டேயில் இருந்து இப்போ நான் செக் அவுட் ஆகி அங்கே கார் வந்து நிற்குது. அதாவது இங்கே போகிறதுக்கு அங்கே பாத்தாம் இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினலுக்கு அதுக்கு போக போகிறேன். வந்து இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினலுக்கு வந்து டாக்ஸி பிடிச்சி போய் கொண்டிருக்கிறேன். இதுக்கு முதல்ல ஒரு டாக்ஸி பிடிச்சி நான் அந்த டாக்ஸிக்காரன் வந்து ஹோட்டல் ரூம் மட்டும் அந்த ஹோட்டலில் வாசல் மட்டும் வந்துட்டு கேன்சல் பண்ணி போட்டார். ட்ராப் தான், அதனால் இப்போ நேரம் போயிட்டுது. இப்போ இது வேறு கலர் சிவப்புன்ற கார் வந்து என்னடா எனக்கு 12:40 தான் இங்கே இருந்து ஃபெரி இருக்குது அங்கே சிங்கப்பூருக்கு. நான் நேரத்துக்காக போகிறேன்னு என்னென்னா நான் வந்து ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் இலங்கை பாஸ்போர்ட்ன்றதால ஒரு பயத்தில் நேரத்துக்கு போகிறேன். இதுக்கு தான் இன்றைக்கு போனேன். மகாவிகார துட்டான்னு சொல்கிற இடம் இது. ஒரு பள்ளிக்கூடம் உண்டு. இந்த இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினலுக்கு வந்துட்டோம். மலேசியாண்ட ஜொகூர் பாருக்கும் போகலாமாம். இந்தோனேசியாவில் பாத்தாமில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினலுக்கு வந்து நிற்கிறோம். பாத்தாம் சென்டர் பாயிண்ட்னு சொல்கிற இடம் இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினல். அங்கால ஷாப்பிங் மால் எல்லாம் இருக்குது. என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். செக்இன் செக் அவுட் எல்லாம் இனி உங்களுக்கு தான் நடக்கும். போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இதான் வந்து ஃபெரி டிக்கெட் எடுக்கிறதுக்குரிய டிக்கெட் கவுண்டர்ஸ் பாருங்க. நான் எடுத்த ஒன் வே டிக்கெட் விலை வந்து 45 சிங்கப்பூர் டாலர்ஸ். இப்போ என்னென்னா செக்இன் வந்து 11:40 தானே ஓப்பன் ஆகும். 12:40 தானே இந்த ஃபெரி. அப்போ செக்இன் கவுண்டருக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இப்போ என்னென்னா சிங்கப்பூர் போகிறதுக்கு லக்கேஜ் அந்த இதுகள் ஒன்றும் இல்லை, சைஸுகள் அதுகள் ஒன்றும் பார்க்கல. நார்மலாக கொண்டு போகலாம். அதோட வந்து ட்ரோன் வந்து கையில் கொண்டு போக சொல்லி நம்ம இங்கே லக்கேஜுக்காக போட வேணாம். என்ன காரணமாக தெரியலை. அதோட வந்து இந்த ஃபெரி டைமில் காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. கிட்டத்தட்ட இது ஒரு 3 மாடி கட்டுறோம். அதோட வந்து இதுக்குள்ளுக்கு வந்து ட்ரொலிகளோ எதுவுமே உள்ளுக்கு அனுமதி இல்லை. வெறுமனையாக வந்து நீங்கள் ஹேண்டில் கையெல்லாம் கொண்டு போக முடியும். அதோட எக்ஸ்லேட்டர் இருக்குது. மேலே வீடியோ எடுக்கலாம் இருக்குது. நான் இதில் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரியாண்டு. இதை பற்றி நான் மேலதிக விவரம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். செக்இன் முடிச்சுட்டேன். இமிக்ரேஷன் தான் போய் முடிக்க போகிறேன். அந்த இமிக்ரேஷன் முடிக்கிறதுக்கு 2வது ஃப்ளோரில் கோட் அடிக்க வந்து நிற்கிறேன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இந்த அதாவது இந்தோனேசியாவில் பாத்தாம்கிட்ட ஃபெரி டெர்மினலுக்கு இந்த டாய்லெட்டுக்காக காரணம் என்னென்னா என்ன அவன் டாய்லெட்டுக்கு எதுக்கு அதைக்கிறான்னு யோசிப்பீங்க. அஞ்சு பேர் என்னென்னா என்ன வந்து இமிக்ரேஷன் பிடிச்சி வச்சுருந்ததை பிடிச்சி வச்சு காசு வேணும் அதை என்னன்னு சொல்லி அதை வழியாகவே தெளிவாக சொல்கிறேன். என்னென்னா கிட்டத்தட்ட நான் 12:45 ஃபெரி இருந்தது. ஃபெரி வந்து 12:40 இருந்தால் இப்போ நான் போக வழியில் என்கிட்ட பாஸ்போர்ட்டை வந்து பார்த்துட்டு எல்லா நாடுகளுக்கும் போனது. அதனால் எப்படி நான் ஜகாத்தாக்கு வந்தனோ அதே மாதிரி கடும் விசாரணை, அதே மாதிரி கடும் விசாரணை ஒரு மூடை கொண்டு இருத்தி குந்தியாக இருந்த நான் கதிரை வந்து இருக்கு. ஆனாலும்
கீழே இருந்த ஆக்களை வளர்த்துட்டு நிறைய பேரை மறைச்சு திருப்பி அனுப்பி விட்டுறேன். இப்போ என்ன செய்தேன்னு சொன்னால் இந்த பாஸ்போர்ட்டில் வந்து 21 கிடந்ததாமன்னு சொன்னோம். ஆனால் நாம் வந்தது வந்து 23ஆம் தேதி இரவு. அது 24 என்றால் உண்மையில் வரும் இல்லை 12 மணிக்கு பிறகு 24. ஆனால் வேறு சொல்லிடுறோம் 23 தான் வந்தீங்க, உங்களுக்கு 21 அடிக்கிறது. ஆனால் அதில் வந்து 22 24 போட்ட மாதிரி தான் கிடந்தது. அப்போ நான் சொன்னேன் இங்கேருந்து போய்க்க இங்கே இந்தோனேசியாவுக்குள்ளுக்கு வந்து என்ட்ரியாக இருக்க எனக்கு சொன்னவன் 30 நாள் மட்டும்தான் நீங்கள் இருக்கலாம்னு சொல்லி, அதாவது என்ட்ரியானதுலேருந்து. ஆனால் இதே சொல்லினா அதில் போட்டிருக்க டேட், ஆனால் அதில் போட்டிருக்க டேட் 21 கிடக்காமல், அதை உங்களுக்கு இல்லை அட்டாச் பண்ணி தான் பாருங்க 21 கிடக்காமன்னு சொல்லுவேன். நான் திருப்பூர்னா 21 24 உண்டு. அங்கே இந்தோனேசியாவுக்குள்ளே வரைக்கும் 21 24 கட்டினா அப்போ வரைக்கும் இருந்த அந்த இமிக்ரேஷன் சொன்னேன் 24, அதாவது நீங்கள் 30 நாள் தான் இருக்கலாம் டேட்டாக நான் போட்டுறேன். 2 நாள் கிடக்கிட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்தவங்களாம் தெரியும் சரியான ஒரு இக்கட்டான கவனம் இந்தோனேசியாவுக்கு எல்லாம் சரியாக இருந்தாலும் கடும் சிக்கல். அது எத்தனை நாடு போய் கூட எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து இந்த கடைசியாக $50 மேலாம் கொடுத்துட்டுன்றவங்க இந்த அரசாங்கத்துக்கு காசாக கட்டி போடுவாங்க. அது என்னென்ன பிள்ளைகள் இல்லை அவையில் பிள்ளைகள் இல்லை, அது என்னென்ன சொல்கிறான்னு தெரியல. அது ஆட்டில் மிஸ்டேக் இல்லைன்னா வெளியிடத்தில் மிஸ்டேக்கு இன்னும் தெரியல. 30 நாளைக்கு முன்னாடி தான் நான் இப்போ போகிறேன். ஆனாலும் அது ஓவர் ஸ்டே, ஒரு நாள் ஓவர் ஸ்டே காசு கட்டுறது இல்லாடி ஜெயிலுக்கு போயும் என்னத்தை சொல்ல வீட்டை வச்சு விட்டுறது ரூமுக்கு போய் சிங்கப்பூருக்கு தான் போக போகிறோம். நாங்கள் அண்ணனை பார்த்து கொடுக்குறேன். விவரத்துக்கு என்ன சொன்னேன், இந்த லக்கேஜெலாம் செக்இன் பண்ணி அனுப்பி போட்டேன். அப்போ இனி வந்து என்ன செய்கிறேன்னு தெரியல. அங்கே போய் எடுக்கணும், அங்கே போட்டுருக்க லக்கேஜ் கடும் சிக்கலில் இருக்கிறேன். கவனம் இந்த ஒரு வேலை வேணண்டா வீசோ என்ன இது வந்து வாங்கி குடிக்கிறேன். எல்லா சிக்கல்களும் முடிஞ்சு வந்துட்டேன். ஆனால் கட்டின காசு வந்துட்டு காசுக்கு 25,000 ரூபா கிட்ட கட்டியிருக்கிறேன். அதை பற்றி நான் பிடிச்சி போட்டு வடிவாக நான் சிங்கப்பூர் போய் சேர்ந்த அப்புறம் அங்கே என்ன நடந்தது எல்லாமே நான் வடிவாக சொல்கிறேன். ஏற்கனவே டொய்லெட்டுக்கு இருந்த வீடியோ எடுத்ததை பார்த்துருப்பீங்க. நான் டொய்லெட்டுக்கு என்ன சொல்ல டொய்லெட்டுக்கு இருந்து எடுக்க வேண்டிய நிலைமை அவ்வளோதுக்கு பாதுகாப்பு இல்லை எனக்கு. மத்தியான சாப்பாடு சாப்பிடாம 2 மணி ஆச்சு, சாப்பிட கூட முடியல. அன்றைக்கான இரவு சாப்பாடு சாப்பிட முடியல, இன்றைக்கி மத்தியான சாப்பாடு சாப்பிட முடியல. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மலேசியாவுக்குன்னு சொல்லி ஒரு சனி பெரிய டெர்மினல் ஒன்று தான், பாதைகள் வேறு. இதில் இருக்கிறார்கள் வந்து ஒரு பக்கம் சிங்கப்பூருக்கு போகிறார்கள், மற்ற பக்கம் மலேசியாவுக்கு போகிறார்கள் இருக்கணும். பிரிம்பாக தான் இருக்குது பெரிய டெர்மினல். மற்ற வந்து கேட்ஸ் எல்லாம். இப்போ நான் இருக்கிற கேட் வந்து சிங்கப்பூருக்கு போகிற பக்கத்தில் இருக்கிறேன். இதில் வேறு நிறைய டியூட்டி ஃப்ரீ கடைகள் இருக்குது. அதில் வந்து மலேசியாவுக்குரிய செக்இன் கவுண்டர்ஸ் அது இதெல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது. போய் பார்ப்போம் இந்த மாதிரி கப்பல் பயணம். இப்போ கேக் வாங்கி கொண்டு போகிறோன்னு பாருங்க இந்த கடையில். இந்த இடத்துல இருக்க பண்டாயம் கேக் தானே கொஞ்சம் ஃபேமஸான கேக். சாம்பிள் சோமி சாம்பிள் ஃபோட்டோ சாம்பிள் பண்டான் சாம்பிள் ஃபோட்டோ நோ சாம்பிள் ஓகே ஒரிஜினல் பண்டான். வாட்ஸ் டிஃபரெண்ட் ஒரிஜினல் அண்ட் பண்டான்? கேக் கடை பாருங்க. இது ஒரு கிம்மி ஒன் ஒன்றை சாப்பிட்டு பார்ப்போம். கோப்பி கடை பாருங்க. இதெல்லாம் டியூட்டி ஃப்ரீ கிடையாது. லக்கேஜ் ஷர்ட்டு டிஷர்ட். இது வந்து மலேசியாவுக்குரிய ஃபெரி கேட் வந்து இது. அங்கால வந்து சிங்கப்பூருக்குரிய ஃபெரி இருக்குது. பார்த்தீங்கன்னா சிண்டோ ஃபெரிக்கு போய் ஏறுற இடத்துல நிற்கிறேன். எல்லாம் செக்இன் போர்டிங் பாஸ் எல்லாம் கொடுத்து முடிஞ்ச வழியாக அதில் ஃபெரி நிற்குது. அதெல்லாம் இப்போ போக போகிறோம். இந்த அதான் வந்து ஃபெரி பாருங்க, நாங்கள் போக போகிறோம். இதாக பாருங்க ஃபெரிக்கு போகிறதுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்படியே நான் போய்க்கோ ஃபோட்டோ எடுக்க நான் விட்டுட்டுனா பிசி சிண்டோ ஃபெரி எல்லாம் கஷ்டப்பட்டு முடிச்சுட்டேன். வரைக்கும் பிரச்சனை போய்க்கும் பிரச்சனை என்ன செய்ய நீ சிங்கப்பூரில் என்ன அலுவலோ தெரியா பார்ப்போம். சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இங்கேருந்து தான் போகிறது. உள்ளூர் பயணமும் இருக்குது, வெளியூர் பயணங்களும் இருக்குது. அரேவே பி சிண்டோ ஃபெரி டு சிங்கப்பூர். எஸ் ஓகே, இதான் வந்து நாங்கள் போக போகிற ஃபெரி. பெரிய ஃபெரி தான் பாருங்க. பழமையாக நாங்கள் போகிறது முறை இது கொஞ்சம் பெரிய ஃபெரி. சிங்கப்பூருக்கு கப்பலில் போக போகிறேன். நீங்களும் வாங்க. ஏற்கனவே போனாக்கள் வந்து கமெண்ட் அடிங்க இப்படி இருக்குதுன்னு சொல்லி வாங்க. அதில் இன்னொரு ஃபெரி நிற்குது. நிறைய டைம் செக்யூரிட்டி லெவல்ஸ் போர்டிங் பாஸ் எல்லாம் பார்த்துக்கணும். கப்பலுக்குள்ள வந்தாச்சு. மேலே மங்களுக்கு சீட் போக வேண்டியதான். வாசல்
நல்லா தான் இருக்க போகுது. விண்டோ சீட்டை பிடிக்க வேண்டியதான். கீழையும் இருக்குது மேலேயும் இருக்குது. இந்த அடுத்த கப்பல் வருது. பார்க்குறீங்களானே இந்த இடம் தான், இந்த கட்டிடம் தான் வந்து பாத்தாமில் இருக்கிற பாத்தாங் கிராண்ட் மால்னு சொல்லி பெரிய மால். இது ஷாப்பிங் மால். இது ஒரு ஃபெரி டெர்மினல்ஸ் இருக்குது. லோக்கல் ஃபெரியும் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஃபெரியும் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஃபெரி இப்படித்தான் இருக்கும். என்னண்டா போட் வலிக்கிட்டு பாருங்கோ. இந்த பார்த்தீங்கன்னா பாத்தாம்ன்ற ஒரு பகுதி அங்கால இருக்கிறது. மற்றது இந்த ஃபெரி டென்னோட ஒரு மேசை மாதிரி இருக்கும், தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு ஒன்று இருக்கும். அதோட கீழே வந்து லைஃப் ஜாக்கெட் அது எல்லாம் இருக்கும். அங்கே வந்து டாய்லெட் இருக்குது. பாத்தாமா விட்டு வலிக்கிட்டு இந்த கப்பலை விட்டு வெளியால் போய் பார்ப்போம். வெளியில கடலுக்கு இல்லை, அங்கால வந்து நிற்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் போய் வந்தவர் போய் பார்ப்போம் என்ன மாதிரியாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பலில் வந்து பின்பகுதிக்கு வந்து நிற்கிறேன். சிங்கப்பூர் போகிற ஃபெரியில் நிற்கிறேன். காட்டுறேன் என்ன மாதிரியாண்டு. எத்தனை இன்ஜின் எடுத்து காட்டும் போகத்துலாம் போகுது பாருங்க. இந்த பக்கம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி வந்து. மழை பெய்யுது பாருங்க. அதில் சிங்கப்பூர் தெரியுது. சிங்கப்பூருண்டு அந்த மிதக்கும் கப்பல் என்று சொல்கிற அந்த சிங்கப்பூர் மெரினா பே இது ஸ்டாண்ட்ஸ் தெரியுது. இப்போ இந்தியாவில் வந்து எண்ணெய் தொழிற்சாலை போல் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்க என்னென்னு சொல்லுங்க. நிறைய கப்பல்கள் நிற்கிது பாருங்க. இதில் பாருங்க சிங்கப்பூருக்கு ஒரு பிளேன் ஒன்று போய் கொண்டிருக்குது. சிங்கப்பூரோ மலேசியாவோ தெரியாது, எந்த நாட்டுக்குரிய ஃப்ளைட்டுன்னு தெரியலை. இந்த விமான பயணம் வந்து இந்த கப்பல் பயணம் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம்னு சொல்லி சொன்னவன் சிங்கப்பூருக்கு. வெஸ்டி அரவேக்காட்டெல்லாம் செய்துட்டேன். இனி பார்ப்போம் என்ன மாதிரி என்னன்னு சொல்லி என்ன தெரியல. போய் அங்கே வட்டி தானே தெரியும் ஒவ்வொரு அங்கத்திய நடைமுறைகள் அதுகள் எல்லாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கப்பல்கள் நிற்குது. அதெல்லாம் வந்து இந்தோனேசியாக்குரிய இது. இப்படி இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தெரியுது. இவ்வளவும் வந்து மலேசியா இஞ்சால இந்த இதுகளுக்கு. அப்போது காட்டின அந்த ஃப்ளைட் உண்டு இந்த பேங்க் லேண்ட் ஆக போகுது. ஜோஹூர் பாகூரில் போய் லேண்ட் ஆக போகுது. ஜோஹூர்னு சொல்கிற இடம் வந்து ஜேபின்னு சொல்கிற மலேசியாவில் அங்கே ஃப்ளைட் வந்து போகுது. அதான் அப்போதை காட்டின அந்த ஃப்ளைட் தான் அது மலேசியாவுக்குரிய இது. அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து அந்த எண்ணெய் எடுக்கிற கப்பல் இருக்குது. அங்கே சிங்கப்பூரும் இந்தோனேசியானு தெரியலை. என்ன இடம் தான் பாருங்க சிங்கப்பூர். உங்கள் அடுத்த ஃப்ளைட் போதும் அங்கே போகுதுன்னு தெரியல. இது அநேகமாக சிங்கப்பூர்லாம் லேண்ட் ஆக போதும். ஏன்னா லேண்டிங் இது போட்டுட்டாங்க போல். இங்கே காணையில ஃப்ளைட்டு இதில் ஒரு பெரிய கப்பல் ஒன்று நிற்குது. இது ஒன்றில் எண்ணெய் கப்பலாக இருக்கணும், இல்லாட்டி வந்து சரக்கு கப்பலாக இருக்கணும். என்னென்னு சொல்லி தெரிஞ்சாக்க சொல்லுங்க. பெரிய நீள கப்பல் பாருங்க. அவ்வளோ நீளம் தெரியலான நீள கப்பல். இது எந்த இடத்துக்கு போயிட்டு போகுதுன்னு தெரியாது. இதுன்ற பேர் வந்து ரியோன்டான் பொலிஸ்ட்ரீப். இது வந்து ரஷ்யன் மொழி மாதிரி பார்க்க. போய் பார்ப்போம் என்ன மாதிரிண்டு. சிங்கப்பூர்கிட்ட வந்தாச்சு. இதெல்லாம் சிங்கப்பூருண்ட செந்தோசா ஐலண்ட் இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு நிலப்பகுதிகள் 2 தீவுகள்லாம். இது காட்டுப்பகுதியாக இருக்குது பாருங்க. சிங்கப்பூரில் நிறைய தீவுகளும் இருக்குது. அதில் இதுவும் ஒரு தீவு. சிங்கப்பூர்கிட்ட வந்தாச்சு. இங்கே இருந்து பாருங்க அந்த கட்டடங்கள் எல்லாம் தெரியுது. இப்படியே வந்து ஹார்பர் ஃப்ரண்ட்டுக்கு முன்னுக்கு போய் அதில் இருக்க துறைமுகத்தில் எங்களை வந்து நிப்பாட்டும். சிங்கப்பூரை உள்ளுக்கு போய் பார்க்குறதை விட இப்படி வெளியிலேருந்து பார்க்க பாருங்க நல்ல வடிவாக இருக்குது. அந்த கரையோரங்களில் இருக்கிற கட்டடங்கள் தீவுகளை எப்படி சுத்தமாகவும் அபிவிருத்தி செய்து வச்சுக்கணும்னு சொல்லி இப்போ கப்பலுக்குள்ளுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ இந்தியாவிலேயும் ஒரு காட்டுப்பகுதி. இதுதான் வந்து செந்தோசா ஐலண்ட்ன்ற செந்தோசா பீச். இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி செய்கிற இடம் எல்லாம் இருக்குது. அங்கால பாருங்க ஒரு ஹோட்டல் உண்டு, அந்த ரெசார்ட் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த இதில் வந்து நீல நிறத்தில் ஒரு இது மாதிரி போட்டு வச்சுக்கிறோம் பெரல்கள் மாதிரி. இது என்னன்னு சொன்னால் இதை தாண்டி இந்தியாவில் வரக்கூடாது. அதாவது அந்த பீச்சில் குளிக்கிறார்கள் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி போட்டிருக்கணும். இந்த அதில் பாருங்க அந்த கேபிள் காருக்குரிய இடம் இருக்குது. இங்கே இந்த பக்கம் நல்ல வடிவாக தெரியுது. இந்த இதில் பாருங்க தண்ணியை சூரி பாயிற மாதிரி எல்லாம் வடிவாக செய்து வச்சிருக்கணும். இது இரவுல இன்னும் லைட்ஸ் எல்லாம் போட நல்ல வடிவாக தெரியும். இது வந்து செந்தோசா ஐலண்ட்ன்ற இன்னொரு பகுதி சொன்ன இன்னொரு பீச். இந்தியாவில் வந்து அப்படியே கரையால் போனால்
அங்கால தான் இருக்குது நகர்ப்புறம், அதாவது ஹார்பர் ஃப்ரண்ட்ன்ற இடம். இந்தியாவிலே ஒரு பீச் இருக்குது பாருங்க, அவ்வளோ சுத்தமாகவும் இருக்குது, அதே நேரம் பச்சை பசையிலும் இருக்குது. இதில் ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் தங்குறான்னு சொன்னால் சரியான விலை. இந்த ரெசார்ட் வந்து ராசா சென்டோசா ரெசார்ட் பாருங்க. இப்போ இந்த தீவுண்ட கரை பகுதிக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னால் அது நெல்லை பகுதிக்கு இதால் திரும்பி தான் இப்போ இன்டர்நேஷ்னல் ஃபெரி சரி எல்லா ஃபெரியும் வந்து அந்த ஹார்பருக்கு போகும். இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூருண்ட பிரதான துறைமுகம் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் நாங்கள் போய் அங்கே போகிற இடமும் இருக்குது. இதில் வேறு நிறைய கப்பல்கள் வந்து நிற்குது. இந்த இடத்துல நான் அந்த சிங்கப்பூருக்குள்ளே தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கிறான்னு சொன்னேன் அடிக்கடி வேறு வீடியோவில். அவர் வந்து இந்த ஹார்பர்லாம் வேலை செய்கிறார். இதில் ஒரு போட் ஒன்று போகுது பாருங்க. ஒன்றில் இது பொலிசிண்ட போட்டாக இருக்கணும். இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த புதுசாக கட்டி கொண்டிருக்கணுமோ இல்லை அது வந்து இதுதான் போல அதுன்ற டிசைனோ தெரியல. இங்காலெல்லாம் பாருங்கோ டூரிஸ்ட் போட். இந்த பக்கம் பாருங்கோ எப்படி நீல நிற தண்ணி பச்சை நிற தண்ணி நல்ல வடிவாக இருக்குது. கரையிலெல்லாம் ரெசார்ட்டோ இது இல்லாட்டி யாரும் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இந்த இது போல். இப்போ கப்பலை விட்டு வழியால் வந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பாருங்க. இந்த இடம் நல்ல வடிவாக இருக்குது. அதோட இன்றைக்கு மேகமூட்டமாக இருக்கிறதுல மழை மேகமூட்டமாக இருக்கிறதுல கொஞ்சம் மப்பாகவும் இருக்கிறதுல அந்த ஒரு வித்தியாசமான ஒரு இதை கொடுக்குது கலரை. கப்பல் ஒன்று வருகுது, அங்காலயம் வருகுது. இந்த பக்கம் சிங்கப்பூருக்கு உள்ளுக்கு வந்து கப்பலில் வந்தாச்சு. இனி இமிக்ரேஷன் முடிக்கும். அது எங்களுக்கு பின்னுக்கு வந்து இன்னொரு கப்பலும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது. இந்த சிண்டோ ஃபெரின்னு சொல்கிறோம் இன்னொரு ஃபெரி. எல்லாம் இந்த ஹார்பருக்கு துறைமுகத்துக்குலாம் பெறுது. சிங்கப்பூருக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் நேரத்துக்கு, ஆனால் சுற்றி வந்தெல்லாம் நேரம் போயிடும். அதான் பிரச்சனை. ஜாலி பக்கம் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்க ஒரு அந்த கப்பல்களை நிற்கிறது தான் ஃபெரி. இதில் ஒரு பாலம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாலம் இருக்குது. இந்த கரையில் அப்படியே வெள்ளை வெளியிலேருந்து முழுக்கள் வந்து வெள்ளை கலர்லாம் வந்து இந்த கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. அது என்ன காரணமோ தெரியல. கப்பலும் வெள்ளை நிறம், மற்றதரும் வெள்ளை நிறம். மேலே பாருங்க கேபிள் காருக்குரிய அந்த இது லைன் போகுது. இந்தியாவில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபெரி டெர்மினல் அதுக்கெல்லாம் இருக்குது. அந்த பக்கம் தான் போகுது இந்த கப்பலும். அதான் வந்து இமிக்ரேஷன் கவுண்டர் மற்றது வந்து லேண்ட் ஆகுது. இது அந்த கப்பல் போய் தரிக்கிற இடம் எல்லாம் அங்கே என்னென்ன கேட்க போயிடுமோ தெரியா. இந்தோனேசியாவில் வந்து கேட்டது அது கொஞ்சம் வித்தியாசம், இது கொஞ்சம் வித்தியாசம். பார்ப்போம் என்னென்ன அனுபவங்கள்னு சொல்லி உங்களோட நான் பார்க்குறேன். எவ்வளோ செலவு முடிஞ்சு என்னென்ன டிக்கெட் எடுத்து போகிறோம் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு தீவு செந்தோசா தீவு அது இதெல்லாம் சுற்றி காட்டி கொண்டு வந்திருப்பேன். நான் கதைக்கிற எக்கோ ஆகுது, என்ன காரணமோ தெரியலை. இதுதான் வந்து இமிக்ரேஷன் கவுண்டர் சொன்னால் அந்த இமிக்ரேஷன் பில்டிங். இதுக்குள்ளுக்கு தான் வந்து டிபார்ச்சர் அரைவல் எல்லாம் இருக்கும். போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன நடக்கும்னு சொல்லி. அதை பாருங்க அதில் வந்து அந்த செந்தோசா ஐலாண்டுக்கு போகிறதுக்குரிய ட்ரெயின் போய் கொண்டு இருக்குது. இது பார்க்க முழுக்காலும் தெரியுது, கப்பலில் பார்க்க தெரியுமான்னு நினைக்கிறேன். செந்தோசா இல்லை நான் ஏற்கனவே போயிருக்கேன் இப்படி அந்த ட்ரெயினில். பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு ஃபெரியில் வந்து ரங்கியாச்சு. பக்கத்தில் வந்து டெர்மினல் இல்லை. இதுதான் வந்து அரைவல் டெர்மினல். எங்களுக்கு பின்னுக்கு அந்த பெரிய பேர் வந்து போயிட்டு கயிறு போட போகிறேன். இப்போ என்னடா சிங்கப்பூருக்கு ஃபெரியில் வந்து அங்கேயாச்சு நீ உள்ளுக்கு போய் பேக் எடுத்து கொண்டு போய் உள்ளுக்கு லக்கேஜ் அது எல்லாம் கொண்டு அதுக்கு முதல்ல இமிக்ரேஷன் கிளியர் பண்ண வேணும். சரியோ எல்லா அலுவலையும் பார்ப்போம். ஓப்பன் சிங்கப்பூருக்குள்ளுக்கு வந்து ரங்கியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறைய வேலை இமிக்ரேஷன் முடிக்க வேணும். அதை விட நிறைய வேலைகள் இருக்குது. மற்ற இங்கே ஒரு அந்த சிங்கப்பூர் அண்ணா வந்து என்ன பார்த்து கொண்டு இருக்கிற வழியால் யாரப்போ சந்திக்கொண்டு இமிக்ரேஷன் அது இதெல்லாம் மூவ் அண்ணைய பெரிய கஷ்டப்பட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். 2 பேரும் போறே மனைவி வந்து இப்படி இப்படி பிரச்சனை நீங்கள் சொன்னீங்க தானே. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு இருந்தால் மனுஷி போயிருக்கோம் அங்கே எம்பசி. பெரிய கரைச்சல் படுத்தாம வந்தது. ஆனால் இங்கே பாருங்க அண்ணன் என்னப்பா சந்திக்க வந்திருக்கிறார் ஃபெரியில். ஏர்போர்ட்டில் வந்தார், இப்போ இங்கேயும் வந்திருக்கார். கடும் சிக்கல் படுத்தாம வந்துடுறாங்க. வந்துடான் இங்கேயும் அப்படித்தான். இங்கே கொண்டு வரல அவ பார்த்துதான் இல்லாட்டி என்ன படம் கண்டு விட்டுருக்க மாட்டாங்க. இதெல்லாம் டியூட்டி ஃப்ரீ அந்த இந்த இப்போ தானே வந்து நீங்கள். ஆனால் நல்லா இந்த ஃபெரியில் வரைக்கும் பார்க்க. ஃபெரி எப்படி இருக்கு? புதுசா? ஃபெரி புதுசு சிண்டோ ஃபெரின்னு சொல்லி
நாங்கள் இதால் போனோம் இங்கே வந்து இந்த பக்கம் அங்கே எந்த சிம் கார்டு எடுக்கலையா நான் இங்கே தருவாங்கன்னு சொன்னவங்க கொஞ்சம் பிரச்சனை ஆகி போட்டு காரணம் என்ன ஹோட்டல் புக்கிங் நான் போட்டுனான் திடீர்னு கேன்சல் பண்ணி விட்டுட்டாங்க திருப்பி நான் புக் பண்ணியிருக்கிறேன் வேறு ஒரு ஹோட்டல் தான் அப்போ அதுக்கு தான் நான் இப்போ போகிறேன் அந்த அன்னையும் வந்துருக்கேன் என்ன கூட்ட வந்துருக்கேன் அவரோட வந்து சுற்றி பார்ப்பேன் திருப்பாவும் ஃபுட் கோர்ட் பாருங்க ஒரு விதமான சாப்பாடுகள் இருக்குது